அருவியை படம் பிடித்த போது யூடியூபர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் யூடியூபர் சாகர் டூட்டு. இவர் தனது சேனலுக்காக நண்பர்களுடன் ஜெப்பூரில் உள்ள அருவிக்கு சென்று அதனை தனது கேமராவில் படம் பிடித்துள்ளார். அப்போது சில நொடிகளில் மேலே இருந்து நீர் ஓட்டம் திடீரென அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சாகர் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் தண்ணீரின் நடுவில் சிக்கிக் கொண்டார். கரையில் நின்ற நண்பர்கள் அவரை கயிறு மூலம் காப்பாற்ற கடுமையாக முயன்றனர். ஆனால் வெள்ளத்தின் தீவிரம் மேலும் அதிகரித்ததால் அவர்களின் முயற்சிகள் வீணாகின. அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே சாகர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டார். தகவல் அறிந்து வந்த காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் சாகரை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சாகர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. भाई